ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே தயிர் பாக்கெட் விற்பது போல் பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க முயன்ற நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த அகரம் சாலை பகுதியில் விஜயராகவன் என்பவர் வசித்து வருகிறார். இவரது வீட்டின் பூட்டை உடைத்து பட்டப்பகலில் மர்ம நபர் ஒருவர் கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அடுத்தடுத்து 2 கடைகளின் பூட்டை உடைத்து பணம் கொள்ளையடித்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதூர் பகுதியில் டாடா மோட்டார்ஸ் டீலர் ஷோரூம் மற்றும் அதன் அருகில் இருந்த மீன் கடை என அடுத்தடுத்து 2 கடைகளின் பூட்டு உடைக்கப்பட்டு கொள்ளை சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தகவல் அறிந்து உரிமையாளர்கள் கடைக்கு சென்று பார்த்தபோது 20,000 ரூபாய் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சியை அடிப்படையாக வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே ஏடிஎம்ஐ உடைத்து பணம் கொள்ளையடிக்க முயன்ற 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். கேஜி கண்டிகையில் ஜிம் நடத்தி வருபவர் தாடூர் பகுதியைச் சேர்ந்த குரு பிரகாஷ். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுவனும் இணைந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து பணம் திருட முயன்றுள்ளனர். இதுகுறித்த தகவலின் பேரில் விரைந்த போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தியதில் சீக்கிரம் பணக்காரர்களாக வேண்டும் என்ற எண்ணத்தில் திருட முயன்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே சட்டவிரோதமாக குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1 டன் ரேஷன் அரிசியை போலீசார் பறிமுதல் செய்தனர். வைத்தியநாதபுரத்தில் ரவி என்பவர் குடோனில் ரேஷன் அரிசியை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் 1 டன் ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தும் டாடா ஏசி வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தப்பியோடிய ரவியை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் ஆயுதங்களுடன் மோதலில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் தாக்கியதாக பெற்றோர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு 2 அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதுகுறித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற திருப்பூர் தெற்கு போலீசார் மோதலில் ஈடுபட்ட மாணவர்களை பிடித்து கடுமையாக தாக்கி விரட்டியதாக கூறப்படுகிறது. அதில் ஒரு மாணவரின் கை விரலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக மாணவனின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.